உங்கள் டாக் இந்த மாதிரி செருமிட்டு இருக்காங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டாக் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் பேஜஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாமிட் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து செருமுறதுக்கோ ரெண்டே ரீசன் தான். ஒன்று வந்து அன்வான்டாக ஏதாவது ஃபுட்டோ இல்லை வந்து போன்ஸு இல்லைனா வெளில கிராஸ் எதுவும் சாப்பிட்ருக்கோம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு அது வந்து 2-3 டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அது வந்து கெனல் காஃபாக இருக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. கெனல் காஃப் இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒன்று டாகுக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுல கண்ணிலேருந்து ஒரே தண்ணியாக வந்து பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று வந்து ஒரு மாதிரி செருமி நமக்கு எப்படி கோல்டு பிடிச்சா சளி வருமோ அந்த மாதிரி அவங்களுக்கும் வந்துட்டு இருக்கும். இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போக போக டாக் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால் சீக்கிரமாகவே அதை இயர்லி ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் ஸ்டார்ட் அவுட் பண்ணிவிடுங்க. இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது சிவியராக போச்சு அப்படின்னா டாக் ஃபுட்டு இன்டேக் எடுக்காது. அது வந்து அதோட ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக கொண்டு போய் விட்டுரும். அதனால் இயர்லி ஸ்டேஜ்லேயே இதை வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கு இது